ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் ஒரு எஃப்எம் இருக்குது. இது ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த விதமான சவுண்டும் வரல. இது என்னடா ஃபால்ட்டுன்னு எனக்கும் தெரியல. வாங்க இப்போ இதை நம்ம அவுத்து என்ன ஃபால்ட்டுன்றதை கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எஃப்எம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஸ்பீக்கர் ஒயர்லாம் துண்டு துண்டாக இருக்குது. சரி, அதனோட ஒயரில் அதிலே கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் எந்த விதமான சவுண்டும் வரல. இது ஏன் வரலன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 2 ஒயர் வரும், +, -1. இதில் ஒயிட் பார்த்தீங்கன்னா +, ஒயிட் வந்து சென்டர் டெர்மினலில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது நம்ம சுவிட்ச் மேலே போடும்போது மேலே இருக்கிற டெர்மினலுக்கு இன்பில்டாக இருக்கிற ஸ்பீக்கருக்கு வந்து கனெக்ஷன் வரல. அதனால் நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற டெர்மினலில் 3த்தையும் கனெக்ட் பண்ணியாச்சு, சால்டரிங் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்எம் இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு சவுண்டு இப்போ பக்காவாக வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான வீடியோலாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஃபைனலி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.